ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சத்யா கமல் பேசுகிறேன். நாங்கள் வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி இதோட நான் 3வது வாரம் போயிட்டு வரோம். நல்லா தரிசனம் பண்ணோம். என் பேரன் பாருங்க அப்படியே பார்த்துட்டு இருக்கான், என் பொண்ணு. அப்புறம் பாய் சொல்கிறேன் என் பேரன். இது வந்து என் பொண்ணோட நாத்தனார். நாங்கள் 3 பேரும் என் பேரனோட சேர்த்து 4 பேர் போனோம். கோயில் சாமி நல்லா தரிசனம் பண்ணோம். யாராருக்கெல்லாம் முருகரை பிடிக்கவங்க கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்களுடைய ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லா ஒரு இது இருக்குது. அதனால் முருகரை வழிபட்டால் நல்லது தான். நீங்களும் முருகரை வழிபடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.